தோசை மாவுடன் சிறிது ஜவ்வரிசியை போட்டு அரைத்தால் பளபளவென்று வரும். அவலை வேக வைத்து அதில் கொத்தமல்லி, சிறிதளவு இஞ்சி சேர்த்து அரைத்து தயிர் கலந்து சாப்பிடலாம். தோசை மாவில் தேங்காய் பாலை சேர்த்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். கலங்கலாக இருக்கும் சுட்ட எண்ணெயில் உருளைக்கிழங்கை நறுக்கி போட்டு எடுத்தால் எண்ணெய் தூய்மையாகிவிடும். ஆரஞ்சு பழத்தோலை பொடியாக்கி ரசத்துடன் சேர்த்தால் சுவை கூடுதலாக இருக்கும். மீன் வாடை கையில் இருந்தால் பேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து கையில் பூசி கழுவி விடுங்கள். வாடை இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். கருணைக்கிழங்கு வேக வைக்கும்போது கொஞ்சம் கொய்யா இலைகளையும் சேர்த்து வேக வைத்தால் காரல் இருக்காது. தோசை சுடும்போது ஒட்டினால் உப்பு தண்ணீர் கலந்து தெளித்துவிட்டு பின்னர் தோசை ஊற்றினால் தோசை ஒட்டாமல் வரும். கோதுமை மாவுடன் பீட்ரூட், கேரட் துருவல், கீரை மெலிதாக நறுக்கி மூன்றையும் பிசைந்து சப்பாத்தியாக தட்டி வேக வைத்து சாப்பிட்டால் சத்தானதாக இருக்கும். துவையல் மற்றும் குழம்பு செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்தால் நன்றாக இருக்கும். புதினா மற்றும் கொத்தமல்லி தண்டுகளை தூர வீசி எறியாமல் சுத்தம் செய்து சூப் வகைகள் மற்றும் கிரீன் டீ செய்யும்போது சேர்த்து கொள்ளலாம். பஜ்ஜி செய்யும்போது சிறிதளவு தோசை மாவை சேர்த்தால் உப்பலாகவும் மொறுவலாகவும் இருக்கும். மோர் மிளகாய் போடும்போது பச்சை மிளகாய் மோரில் ஊற வைப்பதற்கு முன்பு வெங்காயத்தையும் உப்பையும் நன்றாக அரைத்து மோரில் கலந்து அதில் மிளகாயை போட்டு காய வைத்தால் ருசியாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்யும்போது பொங்கல் செய்து இறக்கியவுடன் 1 கப் தேங்காய் பால் ஊற்றி நன்கு கிளறினால் சுவை அதிகமாக இருக்கும். வாழை இலைகளை துண்டுகளாக்கி அதில் கொழுக்கட்டையை அடுக்கி வேக வைத்தால் ஒட்டி கொள்ளாது. எடுக்கவும் வசதியாக இருக்கும். தோசை இட்லிக்கு கருப்பு உளுந்தை அரைத்தால் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இட்லி மிளகாய் பொடி செய்வதற்கு கருப்பு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புடன் சேர்த்து அரைக்க இட்லி பொடி சுவை அதிகமாக இருக்கும். முருங்கை, கறிவேப்பிலை இலைகளை காய வைத்து எடுத்துக்கொண்டால் இட்லி பொடி செய்யும்போது கலந்து அரைக்கலாம். நன்றாக சுவையாக இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.